திருகோணமலையில் படகு கவிழ்ந்து 6 பேர் பலியான விவகாரம். ஒன்று குவிந்த மக்கள். கிண்ணியாவில் பரபரப்பு. திருகோணமலையில் ஒரே நாளில் பறிபோன பல உயிர்கள். சபையில் அரசாங்கத்திடம் சரமாரி கேள்விகள். இலங்கை முழுவதும் தற்கொலை தாக்குதல்களுக்கு திட்டமிடப்பட்டது. தற்போது வெளியான பகிர் தகவல். திருகோணமலையில் இன்று காலை ஏற்பட்ட துயரம். உயிரிழந்தோர் விவரம் வெளியானது. பலரை காவு கொண்ட படகு விபத்து. நாடாளுமன்ற உறுப்பினரின் வீட்டின் மீது தாக்குதல். கிண்ணியாவில் தொடரும் பதற்றம். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சபையில் வைத்து பதிலடி கொடுத்த ஸ்ரீதரன். திருகோணமலை கிண்ணியா பள்ளிவாசலுக்கு முன்பாக தற்போது பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை கிண்ணியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பள்ளிவாசலுக்கு முன்பாக கூடிய மக்கள் கடும் எதிர்ப்பினை முன்வைத்து வருவதோடு குறித்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகின்றது. தமக்கான போக்குவரத்து வசதிகள் இல்லாமை மற்றும் தம்மை அரசியல் தலைமைகள் கண்டுகொள்ளாமை போன்ற காரணங்களை முன்வைத்து மக்கள் இவ்வாறு எதிர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கிண்ணியா மக்கள் பிரதான வீதியில் டயர்களை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருகோணமலை கிண்ணியா பகுதியில் குறிஞ்சாங்கேணி பகுதியில் பாலம் அமைக்கும் பணிகள் இடம்பெற்று வருவதால் மக்களுக்கான போக்குவரத்துக்காக குறித்த ஆற்றினை கடப்பதற்கு இழுவை படகினை பயன்படுத்தி வந்துள்ளனர். தினமும் இந்த இழுவை படகின் மூடாக நூற்றுக்கணக்கான மக்கள் பயணம் மேற்கொண்டு வந்த நிலையில் இன்று காலை இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிண்ணியா குறிஞ்சாங்கேணி பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் 10 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூப் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். திருகோணமலையில் இன்றைய தினம் இழுவை படகு விபத்திற்கு இலக்கான சம்பவம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றில் வைத்து கருத்து தெரிவிக்கையில் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், குறிஞ்சாங்கேணி பாலம் சம்பந்தமாக கேள்வியொன்றை நான் எழுப்பிய சந்தர்ப்பத்தில் இது ஒரு நக்கலான விடயமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் இன்று பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளன. இன்றைய அனர்த்தத்திற்கு காரணமான பாதை எந்த அனுமதியுடன் இயங்குகின்றது? இது சட்டப்படி இயங்குகின்றதா, சட்டவிரோதமாக இயங்குகின்றதா என அரசாங்க தரப்பினை நோக்கி சரமாரியாக கேள்விகளை வினவியுள்ளார். IS தீவிரவாதிகள் நாடு முழுவதிலும் தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாக பயங்கரவாதம் தொடர்பான தேசிய பாதுகாப்பு கல்வி நிறுவகத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் ரோஹான் குணரட்ன தெரிவித்துள்ளார். IS தீவிரவாத அமைப்பின் இலங்கை கிளையின் 2ஆம் நிலை தலைவர் நௌபர் மௌலவி இந்த தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் இன்று காலை இடம்பெற்ற கோர சம்பவத்தில் உயிரிழந்த 6 பேரின் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி சஹி 3.5 வயது, சஹிலா 6 வயது, பரிஸ் பஹி 6 வயது, சப்ரியா 30 வயது, ஷேக் அப்துல் சாகர் எவ்சரீன் 8 வயது ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதேவேளை 14 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ள அதேவேளை மீட்கப்பட்டவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MS தௌபீக்கின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருகோணமலை கிண்ணியா பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட படகு விபத்தில் பலர் உயிரிழந்த நிலையில் குறித்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த பிரதேசவாசிகள் இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினரின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிண்ணியாவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த விபத்திற்கு அதிகளவானோரை படகில் ஏற்றியமையே காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சம்பவத்தை தொடர்ந்து அங்கு சில இளைஞர்கள் அடாவடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் அங்கு பதற்றமான சூழல் தொடர்வதாகவும் அப்பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். குறித்த பதட்ட நிலை காரணமாக கிண்ணியாவிலிருந்து மட்டக்களப்பிற்கு செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ இடத்தில் வீட்டிலுள்ள பாதுகாப்பு கேமராக்கள் உடைக்கப்பட்ட நிலையில் வீட்டு கதவு உடைக்கப்பட்டு சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளன. நான் அரசுக்கு வக்காலத்து வாங்கும் கையாளும் அல்ல, பதவிக்காக ஆளும் தரப்பின் கால்களை கழுவி பிழைக்கவும் வரவில்லை என
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று ஸ்ரீதரன் உரையாற்றும் போது அவருக்கும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையில் அவ்வப்போது வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஸ்ரீதரனின் உரையை குறுக்கீடு செய்த டக்ளஸ், மஹிந்த ராஜபக்ச காலத்தில் வடக்கு கிழக்கில் அபிவிருத்திகள் இடம்பெற்றுள்ளன என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள். அதற்கு முன்னரும் நாம் செய்திருப்போம். ஆனால் நீங்கள் செய்ய விடவில்லை. பிரபாகரன் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டார். இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் அல்லது நீங்கள் மறைக்கலாம் என கூறியுள்ளார். இதற்கு பதிலளிக்கையிலேயே பதவிகளுக்காக கால்கழுவி பிழைப்பதற்காக தான் அரசியல் நடத்தவில்லை என ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் நமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் ஃபோக்கஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்துங்கள். எதிர்கால மாற்றங்களுக்காக உங்களுடன் தமிழ் ஃபோக்கஸ்.